Hello students, today we are going to learn about this poem Birds Talk. So write sentences and question answer. First one, write 4 sentences on birds using the following words. Write 4 sentences அப்படின்னா 4 sentences எதை பற்றி எழுதுங்க on birds using the following words. கீழே உள்ள வேர்ட்ஸை பயன்படுத்தி என்ன செய்யுங்க 4 sentences எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நெஸ்ட், வாட்டர், ஷிப், fly, sky and wings. First sentences, birds make their nest on the trees. பறவைகள் கூட எது மேலே தான் மேக்னா உருவாக்குறாங்க அப்படின்னா மரத்தின் மேலே அப்படின்றதான். இங்கே என்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, நெஸ்ட் அப்படின்ற வேர்ட்ஸ், NEST, நெஸ்ட். birds make their nest on the trees. Second one, birds have wings to fly in the sky. பறவைகள் எதோட எது இருக்கிறதுனால தான் பறக்கிறாங்க, விங்ஸ், அதோட இறக்கைகள் இருக்கிறதுனால தான் வானத்தில் பறக்கிறாங்க. இங்கே எத்தனை வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃப்ளை, ஸ்கை அண்ட் விங்ஸ். இந்த 3 வேர்ட்ஸை இந்த சென்டென்சஸில் என்ன செஞ்சுருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட், பேர்ட்ஸ் மேக் எ சவுண்ட் ஷிப் ஷிப். பறவைகள் என்ன சவுண்டு இது பண்ணுறாங்க, ஷிப் ஷிப். இங்கே என்ன வேர்ட்ஸு, ஷிப் ஷிப். லாஸ்ட், பேர்ட்ஸ் ட்ரிங்க் வாட்டர் வித் த பீக். பறவைகள் எதன் மூலமாக தான் வாட்டர் தண்ணி குடிக்கிறாங்க, அதோட பீக்னா அதோட வாய், அலகுகள் மூலமாக தான் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லெட்ஸ் டு ரைட் 4 sentences in your book. Go to question answer. First question, name the 2 birds in the poem. Name the 2 birds. இந்த போயத்தில், பேர்ட்ஸ் டாக் போயத்தில் வந்த பேர்ட்ஸோட நேம் 2 பேர்ட்ஸோட நேமை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The 2 birds in the poem are Robin and Jay. அந்த 2 பேர்ட்ஸோட நேம் என்னது, ராபின் and Jay. Name the 2 birds in the poem. The 2 birds in the poem are Robin and Jay. Next question, what are the 3 things that people can not do? What are the 3 things? எந்த 3 இது மக்களால் that people cannot do. மக்களால் எந்த 3 things முடியாது, cannot do, செய்ய முடியாது. The 3 things that people cannot do, எந்த 3 செய்ய முடியாது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன், they cannot grow feathers. நம்மளுக்கு என்ன செய்யாது, இறகுகள் முளைக்காது. செகண்ட் ஒன், they cannot eat beetles. beetlesனால் ஸ்மால் இன்செக்ட், சின்ன பூச்சிகளை நம்மளால் சாப்பிட முடியாது. பறவைகளோட அந்த ஃபுட்லாம் என்னது, சின்ன இன்செக்ட்ஸ், அதுதான், அதை நம்மளால் சாப்பிட முடியாது. த லாஸ்ட் ஒன், they cannot sit on wires. It is not possible. One of this, இதை நம்மளால் செய்யவே முடியாது. நம்மளால் வயர் மேலே போய் பறந்து போய் உட்கார முடியாது. What are the 3 things that people cannot do? They cannot grow feathers, they cannot eat beetles, they cannot sit on wires. The last question, what do birds think of people? Birds people பற்றி என்ன நினச்சாங்க, ரொம்ப ஃபன்னியாக நினச்சாங்க. Birds think people are so funny. ஃபன்னினா ரொம்ப வேடிக்கையாக நினச்சாங்க. பேர்ட்ஸ் பீப்புளை பற்றி என்ன நினச்சாங்க, ரொம்ப ஃபன்னியாக நினச்சாங்க. வாட் டு பேர்ட்ஸ் திங்க் ஆஃப் பீப்புள்? பேர்ட்ஸ் திங்க் பீப்புள் ஆர் ஸோ ஃபன்னி. Okay students, let's to write this question answer in your note and study this question answer. Thank you.